என்ன மாதிரி நீங்களும் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்களா? அப்போ உங்களுக்காகவே விடியம் அறிமுகப்படுத்தும் ராக் மற்றும் ஜம்போ ஹெவி டியூட்டி மிக்சிகள். இதுல ஆர்யா கூல்டெக் ஹெவி டியூட்டி மோட்டார் வித் ஏர் பம்ப் சிஸ்டம் இருக்கு. மசாலா, சட்னி, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்னு நிறைய குவாண்டிட்டி அரைக்க இதோ 2000 வாட்ஸ் பவர் 3 லிட்டர் ஜாருடன் ராக் பிளஸ் மற்றும் 1500 வாட்ஸ் பவர் 2 லிட்டர் ஜாருடன் ராக். அது மட்டும் இல்ல, 1000 வாட்ஸ் பவர் கொண்ட ஜம்போ மிக்ஸ் ப்ரோ 1.5 லிட்டர் ஜாருடன். உங்க தேவை மற்றும் பட்ஜெட்டுக்கு ஏத்த மாதிரி பல மாடல்கள்ல. எதுவா இருந்தாலும் நிமிஷத்துல அரைச்சிடும். நீங்க ஜூஸ் ஷாப் வச்சிருக்கீங்களா? அப்போ இதோ ஜம்போ ஜூஸ் 1000 வாட்ஸ் பவர் வித் ஓட்டெக்ஸ் ஃப்ளோ பிசி ஜாருடன். நான் ஸ்டாப்பா ஜூஸ் போட்டுக்கிட்டே இருக்கலாம். நீண்ட நாள் உழைக்க மெட்டல் ஹவுசிங் மற்றும் கப்லர்ஸ். கைய வைக்காம அரைக்க லிட் லாக் அண்ட் ஜார் லாக். 1 வருஷம் வாரண்டி. ஃபர்ஸ்ட் டைம் இன் இந்தியா டோர்ஸ்டெப் சர்வீஸ். உங்க மிக்ஸி இருக்கிற இடத்துக்கு வந்து சர்வீஸ் பண்ணுவோம். இதை விட வேற என்ன வேணும்? விடியமின் ஹெவி டியூட்டி மிக்சிகள். விடியம் என்றென்றும் புதுமை.